இது உங்களுக்கான தொலைக்காட்சி பார்த்துட்டு இருக்கீங்க. பேசுறது உங்கள் ஜோதிடர் மதுரை திருப்புவனம் அடப்புறம் விளக்கு கருப்பையா. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சி நம்ம இப்போ வந்து ராகு கேது பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். ராகு கேது பயிற்சி பலன்கள் இன்றைக்கி நம்ம யாருக்கு பார்க்க போகிறோம்னா, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய விருச்சிக ராசினியர்களை பார்க்க போகிறோம். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும், விருச்சிக லக்னக்காரங்களும் பொருந்தும். பார்த்துங்க, ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும் சொல்லக்கூடிய பலன்கள். அன்பான விருச்சிக ராசினியர்களை ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தை 8வது வீடாக வர்றீங்க. தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாற்றி குறியக்கூடிய அற்புதமான ராசி. இந்த ராகு பயிற்சி பார்க்கும்போது 1/9/2020 ஆவணி மாதம் 16ஆம் தேதி மதியம் 2:10 செவ்வாய்க்கிழமைக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படியும், அதாவது திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா 24/9/2020 திருக்கணிதப்படி 24/9/2020 மாற போகிறாங்க. எல்லா கிரகங்களும் கிளாக்கே சொந்தம். இவங்க 2 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா வக்கர திசையில் வருவாங்க, வக்கரமாக சுற்றி வருவாங்க, ரிவர்ஸில் வருவாங்க. சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம், ஷேடோன்னு சொல்லுவோம், பாம்பு கிரகம்னு சொல்லுவோம், பாவக்கிரகம்னு சொல்லுவோம். இந்த பாவக்கிரகங்கள் நல்லா தான் செய்வாங்க, பாவம் செய்ய மாட்டாங்க. பார்த்துக்கிட்டுங்க. இப்போ விருச்சிக ராசி பொறுத்தவரை 7.5 முடிய போகுது. ரொம்ப சந்தோஷமான செய்தி. 27/12/2020 அப்பா மூச்சு வாங்கிருப்பீங்க. கண்டிப்பாக மாறப்போகுது. ரொம்ப நல்லவங்க. நீங்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டுருவீங்க, ரகசியத்தை காப்பாற்ற மாட்டீங்க. ரொம்ப உழைப்பு, உங்களை மாதிரி உழைக்க முடியாது. நட்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பீங்க, தனித்துவமாக இருப்பீங்க. அது விசாக நாளெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருப்பாங்க. விசாக 4ஆம் பாதம், அனுஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4 பாதங்கள், கேட்டையில் 1, 2, 3 பாதங்கள் வச்சுக்கிட்டுங்களேன், 4 பாதங்கள். ஃபுல்லு 4, 8, 1, 9 பாதம் வரும். விசாகத்தில் 4ஆம் பாதம், அனுஷத்தில் 4 பாதம் வரும், கேட்டையில் 4 பாதம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா விசாகம் கூட கொஞ்சம் தப்பிச்சிருவாங்க. என்ன பிட்டு பாதம் இல்லையா, ஒன்று தான் அவர் தப்பிச்சிருந்தா. அனுஷம் கேட்டால் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறோம் சொல்லுவாங்க, சார் பட்ட கஷ்டம் என்ன சார், உயிர் ஒன்று தான் மிச்சமாங்க, அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு இறக்க குணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இருப்பீங்க, துடிப்பாக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க. இப்போ நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம். நிலை மாறும் உலகில் நிலைக்கும் இந்த கனவில் வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி. நிலை மாறும் உலகில். ஏன் சார் இந்த பாட்டை பாடுறீங்க? இனிமேல் தப்பிக்க போகிறீங்க. 18 மாதம் பாருங்கள், ரிலீஃப் ஆக போகுது. பயப்பட வேண்டாம். 24/9/2020 பார்த்தீங்கன்னா திருக்கணிதப்படியும், 1/9/2020 பார்த்தீங்கன்னா வாக்கியப்படியும் மாறப்போகுது. 7ல் ராகு வர போகிறாரு. உங்கள் ராசிக்கு 7ல் ராகு வர போகிறாரு. ஜென்மத்தில் கேது வர போகிறார். சார் 1/7 வந்தால் அது பிரச்சனை வராதா சார் கேட்பீங்க, சிக்கல் வராதுன்னு கேட்பீங்க. ஏன்னா 7ஆம் இடம் கலத்திர ஸ்தானம் சார், ஒன்று ஜென்மம் சார் சொல்லுவீங்க. பயப்பட தேவையில்லை, அதான் பிடிச்சிக்குங்க. ஏற்கனவே 8ல் ராகு இருந்து உங்களுக்கு நிறைய பஞ்சாயத்து பண்ணியிருப்பார். அப்படியே பார்த்தா பணம் முடக்கம், ஹெல்த்தில் பிரச்சனை, ஆஃபீஸில் பஞ்சாயத்து, வேலை சக்கையாக புரிஞ்சிட்டாங்க சார், நானே வேலை வேணாம் தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு ஓடியான்றேன் சார்னு சொல்லுவீங்க. வெளிநாட்டு வேலை பார்த்தேன் சார், வீட்டிலே வேறு பிரச்சனை பண்ணாங்க, விசா வந்துட்டேன் சார், வேலையும் சும்மா இருக்குன்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டு போனேன் சார், அங்கே நண்பர்கிட்ட உட்காந்துருங்க, ரூமில் உட்காந்துருங்க சார், என்ன பண்ணுற நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, நட்புல உதவியாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் செஞ்ச நட்பு உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லுவீங்க. எல்லாம் மாறப்போகுது. திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகுது பாருங்கள். 7ல் ராகு நன்மை தான் செய்வார். வேகமானவர் அவர். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாவக்கிரகம் பார்த்தீங்கன்னா நன்மை தான் செய்வாங்க, கெடுதல் பண்ண மாட்டாங்க. ரெண்டும் சேர்ந்து தான் செய்வாங்க. ராகு எது சில பேர் சொல்லுவாங்க தனித்தனியாக செய்வாங்கன்னு கிடையாது. அவங்களுக்கு பார்வை உண்டு. 3, 7, 11 பார்வை கண்டிப்பாக இருக்குது. சில பேர் பார்வை இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை இருக்குது. இந்த ராகு எதுக்கு பார்த்தீங்கன்னா 3, 7, 11 பார்வை இருக்குது. ராகுக்கு வந்து சேர்ந்து தான் செய்வாங்க. எல்லா காரியங்களும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து செய்வாங்க. ஏன் சொல்கிறோம்னா, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைவாங்க. அப்புறம் திடீர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதுவரை தட்டி பறிச்சுட்டு போய் சார், வீடு வாங்கலாம் போய் கடைசியில் ஒருத்தர் புரோக்கரே நம்பியிருந்து புரோக்கரை ஏமாற்றி விட்டார் சார். சொந்த சித்தப்பையும் பாருங்கள் ஏமாற்றி விட்டான் சார், பெரியப்பை ஏமாற்றி விட்டார் சார். நிறைய பஞ்சாயத்து. ஒன்றாப்புறம் தம்பி சார், சில பேர் தம்பி இல்லை அண்ணன் இல்லைங்கிறேன், ஏன்டா தம்பிலாம் இருக்கான்னு அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க சார். அவங்களே கெடுதல் பண்ண வந்த பார்ட்டி பூரா மாற்றி விட்டாங்கம்மாங்க. கல்யாணம் பேசி கிட்ட போகும்போது தட்டி விட்டு சார், என்ன முதல்ல சொல்லி எப்படியோ அவங்க ஃபோனை எடுக்கிறல சார், அப்படி ஃபோனை கட் பண்ணிடுறாங்கம்பாங்க. இந்த மாதிரி சொல்கிறவங்க நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். அஷ்டமராக பிரச்சனை கொடுத்துருக்கலாம். ஆனால் 7ல் ராகு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. பயப்பட வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. நட்பில் ஒரு சிலருக்கு பிரிவு ஏற்படலாம், நம்ம கவனமாக இருக்கணும். தடைகள் வராமல் பார்த்துக்கிடுங்க, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க. சில மைனஸ்ன்னு சொன்னால் அதான் சொல்ல முடியும். திடீர் அதிர்ஷ்டத்துக்கு வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. ஓகே, கேது மாற்றம் கொடுப்பாரா சார் கேட்பீங்க. கேது வந்தவர் நீங்கள் முழு ஜோதிடராகவே ஆயிருப்பீங்க, ஜோசியராக இருப்பீங்க. ரொம்ப பெரிய விருச்சிக ராசிக்காரங்க. ஆன்மீகம் தெரியும், ஜோசியம் தெரியும், எல்லாமே தெரியும், வாக்கு பலிதம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் சார், தெரிஞ்சு ஒன்று வெல்ல முடியலம்பாங்க. இந்த ஜென்ம கேது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார்னா, இவ்வளோ நாள் மன சஞ்சலம் கொடுத்துருந்தா கூட கண்டிப்பாக மாற்ற போகிறாரு.
மாற்ற போகிறாரு. இவ்வளோ நாள் கொடுத்துருந்துருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மாற்ற போகிறாரு பாருங்க. இப்போ சனீஸ்வரர் வேறு வந்து விலக போகிறாரு, ரொம்ப நல்லாயிருக்கும். இணைத்து நடக்க போகுது. குரு பார்வை வேறு கிடைக்க போகுது. ஆக ராகுவை குரு பார்க்கும்போது கண்டிப்பாக நல்லா இருக்கும் இல்லையா? குடும்பம் பிரிஞ்சிருந்தால் ஒன்று சேருவாங்க. அந்த பிரச்சனை கூட நல்ல தீர்வாக கிடைக்க போகுது பாருங்கள். ஒற்றுமை கிடைக்கும். சில பேர் ஃபஸ்ட்டு லைஃப் வந்து மேரேஜ் பண்ணி டைவர்ஸ் ஆகிருப்பாங்க, செகண்ட் அமையாமல் இருக்குது. செகண்டு மேரேஜ் வந்து நியாயமான ஒரு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பி கெட்டு போயிட்டேம்பாங்க, இனிமேல் நம்பி கெடாமல் இருங்க, அவ்வளோதான் பாருங்கள். நம்பலாம், ஓவராக நம்பிடாதீங்க. அதாவது ரொம்ப பாசத்துக்கு அடி பண்ணிச்சிடாதீங்க. பாசம் வேணும்னா பாசத்துக்கு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. நம்ப வேணாம்னு சொல்ல, நம்புங்க. நம்பி கெட்டு போயிட வேண்டாம், ஏமாற வேண்டாம், ஏமாற்ற வேண்டாம். பார்த்துக்கிடுங்க. என்ன பண்ணுவாருன்னு காட்டி கொடுப்பாரு யார்? ராகு. கூட்டி கொடுக்க மாட்டார். அள்ளி கொடுப்பாருன்னு சொன்னால் கிள்ளி கொடுப்பாரு, அள்ளி கொடுக்க மாட்டார். பார்த்துக்கணும். நம்ம தான் பார்த்துக்கணும். வந்துட்டு கவர்ச்சியை கொடுப்பார், கனவுகளை கொடுப்பார், ஈர்ப்புகளை கொடுப்பார் ராகு. கேது என்ன பண்ணுவோம்? அறிவை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், நல்ல சிந்தனை கொடுப்பார். பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷத்துலேயோ ரிஷபத்திலேயோ கடகத்திலேயோ கன்னியிலையோ ராகு பவனம் வரும்போது கெடுதல் செய்ய மாட்டார். பேப்பர் இருந்தால் குறிச்சிக்கிடுங்க. மேஷத்திலேயோ ரிஷபத்திலேயோ கடகத்திலேயோ கன்னியிலையோ ராகு பவனம் வரும்போது கெடுதல் செய்ய மாட்டார். பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக திருமணம் எல்லாம் பிரேக் இருந்தால் திருமணம் நடக்க போகுது. குழந்தையில சார் ரொம்ப இங்கெல்லாம் போகாத இடமில்ல சார், போய் பார்த்துட்டோம், எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டோம் சார் சொன்னால் கூட இப்போ குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது, எளிமையாக நல்ல வாய்ப்பு இருக்குது. பார்த்துங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ராகு பார்த்திங்கன்னா மிருக நட்சத்திரத்தில் 1-2 பாதத்தில் வந்து வரப்போகிறார், சஞ்சாரம் செய்ய போகிறாரு. செப்டம்பர் 20 டிசம்பர் 2000 வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. அடுத்து சந்திரன் சாரத்தில் வரப்போகிறார், உடல் காரகன் மனோகாரன் சொல்லக்கூடிய. அது வரும்போது கண்டிப்பாக உதவி தான் செய்வார். பார்த்துக்கிடுங்க. அப்போ ஜனவரி 2021 ஆகஸ்ட் 21 வரைக்குமே பிரச்சனை இல்லை, நல்ல வேகமான முன்னேற்றம் கிடைக்கும். பார்த்துக்கிடுங்க. அடுத்து சூரிய சாரத்தில் வருவார். அப்போ கண்டிப்பாக உயர் பதவி கொடுப்பார், தடை விலகிரும், எல்லாமே கிடைக்கும். பார்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு நல்லா வரும், நிறைய மார்க் எடுக்கலாம், விரும்பிய கல்லூரி கிடைக்கும், லோன்ஸ் எல்லாம் வேறு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். பார்த்துக்கிடுங்க. சிறப்பாக இருக்கும், பயங்கொள்ள தேவையில்லை. காதல் பிரிஞ்சிருந்தால் கூட இப்போ காதலில் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது விருச்சிக ராசிக்கும் பொருந்து, விருச்சிக லக்னத்தும் பொருந்து. பார்த்துக்கிடுங்க. சொல்லிகிட்டு இருக்குது 18 மாதங்களுக்கான பொருள் சொல்லிகிட்டு இருக்கோம். இது இப்போ பரிகாரம்னு கேட்பீங்க, அது பரிகாரம் கண்டிப்பாக சொல்லணும். விவசாயம் சிறப்பாக இருக்க போகுது. விவசாயத்தில் இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் மாறப்போகுது. வாழை விவசாயிகள், தென்னை விவசாயிகள், அது மாதிரி பசு மற்றும் கால்நடைகள் நல்ல லாபம் பெறலாம். புதிய வீடு கட்டலாம், புதிய மனை வாங்கலாம், பிளாட்டு வாங்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கிடுங்க. அது மாதிரி அரசியல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியல் வந்து இதுவரைக்கும் இழந்த பதவியை பெற்றலாம். மேலிடத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு கூடும் பாருங்க, சிறப்பாக இருக்குது. தொண்டர்கள் இது வரைக்கும் இந்த சலசலப்பு மாதிரி கலகலப்பாக ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. சார் இது ஒரு டவுட் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். செல் நம்பர் 94 431 65 504 ஸ்ட்ரிப்பில் நிற்கிது பாருங்கள். 94 431 65 504 நிகழ்ச்சி முடிஞ்சு பேசலாம். நேரம் வந்து பார்க்குறவங்க மதுரை பக்கத்தில் திருப்புவனம் ஆத்துப்பாலம் ஏறி இறங்கினா மடப்புறம் விளக்கு ஆர்ச்சிக்கு ஏத்தாப்பில் அற்புதமான பிள்ளையார், திசை மாறிய பிள்ளையார், கேது பரிகார ஸ்தலம், திசை மாறிய திருக்குமுக விசாலாட்சி விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து கும்பிட்டாலும் இந்த ஜென்ம கேதுக்கூடிய பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது. எல்லா பிள்ளையாருக்கும் அருகம்புல் சாத்துவாங்க. இந்த தெற்கு பார்த்த பிள்ளையார், மடப்புறம் விளக்கு ஆர்ச்சி கேதுக்குள்ள பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா விசாலாட்சி விநாயகர் இருக்குது. 7 தேங்காய் மாலையாக கொடுத்து போடுவாங்க, 7 எலுமிச்சம்பழம் வச்சு 7 வச்சு 120 சுற்றுவாங்க, 7 8 வச்சு. சங்கட சித்தி வரலாம், தொடர்ச்சியாக 7 சங்கட சித்தி வரலாம், இல்லை மொதல் சங்கட சித்தி 7ஆம் சங்கட சித்தி வந்து கும்பிடலாம். வந்துட்டு 1.5 வருஷத்துக்குள்ளே எப்படி இருந்தால் வாய்ப்பு கும்பிட்டீங்கன்னு சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தை விடாமல் கும்பிடுங்க. அப்போ இதை சந்திக்கிறவங்க வழக்கம்போல மடப்புறம் விளக்கில் பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாட்டி என் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வாட்ஸ்அப்பில் ஜாத் அனுப்பி ஃபோன்லேயே கேட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம வெப்சைட் ஒன்று இருக்குது பாருங்கள், www.karupaiya.com போட்டு பாருங்கள். ஆக வந்து அடுத்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பிடிச்சிங்க. பிடிச்சாலும் பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக மாறிடும். ஸ்ரீரங்கம் பெருமாட்டு ஒரு தடவை போயிட்டு வாங்க, முடிந்தால் வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். காலையில் போயிட்டு வந்துடுங்க, அங்கே துளசி வச்சு கும்பிட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச பரிகாரம் தாராளம் செஞ்சுட்டு மனசு கூட செஞ்சுட்டு வரலாம். பார்த்துக்கிடுங்க. அனுமன் வழிபாடும் கண்டிப்பாக பண்ணலாம். அனுமன் படத்தை பயிரை வச்சுக்கூடாது, பாக்கெட்டில் வச்சுக்கூடாது, வீட்டில் வச்சு அனுமன் கும்பிடக்கூடாது, கோயிலில் தான் கும்பிடணும். பார்த்துக்கிடுங்க. அனுமனுக்கு வடை மாலை சாத்தக்கூடாது, பலமுறை சொல்லியிருக்கேன். அது பேர் வட மாலா. வடனா வடை கிடையாது, வடனா முத்து, மாலானா மாலை. நம்ம முத்து மாலை வடைங்கிறத வடையை ஆக்கிவிட்டோம் பாருங்கள். முத்து மாலை சாத்தலாம். வட மாலை யாருக்கு சாத்தலாம்னா பார்த்தீங்கன்னா காலபீருக்கு சாத்தலாம். பார்த்துக்கிடுங்க. அப்போ அனுமன் வழிபாடு பண்ணலாம். 3 நட்சத்திரம் கும்பிடலாம், வியாழக்கிழமை கும்பிடலாம், சிறப்பாக இருக்கும். குரு பார்வை வர்றதுனால, சனிபனுடைய யோகம் வர்றதுனால கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். விட்டதை பிடிக்க முடியுமானா கண்டிப்பாக விட்டதை பிடிக்கலாம். மார்க் 90% கொடுக்கலாம். பார்த்துங்க. டவுட் இருந்தால் தாராளமாக கேட்டுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர், மதுரை திருப்புவனம் மடப்புறம் விளக்கு கருப்பையா. நன்றி, வணக்கம். இது